ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். இது என்னதுன்னா வெற்றிலை வள்ளிக்கிழங்கோட இலை தான். என்னோடய கையை விட நல்லாவே பெருசாக இருக்குது. இதை வந்து தென்னை மரத்தில் சேர்த்து கெட்டி வச்சுருந்தோம். ஆனால் மட்டை விழுந்து கொடி வந்துருச்சு. சரி, காய் இருக்கிற காயை மட்டும் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு 4 காய் மட்டும்தான் இருந்தது. இலை மட்டும்தான் நல்லா பெருசாக இருக்குது. காய் ஒரே ஒரு 4 காய் மட்டும்தான் இருந்துச்சு. சரின்னு அந்த காயை பறித்து எடுத்துடலாம் அப்படின்னு அதை பறிக்க ஆரம்பித்தாச்சு. ஆனால் அவ்வளோ இலை, அவ்வளோ இது. இன்னும் கொஞ்சம் அதுவே நின்றுருந்தால் நிறையா காய் பிடிச்சிருக்கும் போல் இருக்குது. ஆனால் அது முறிஞ்சு விழுந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் அதோட கிழங்கு. ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. ஃபுல்லாக இலையாக தான் இருக்குது. காய் ஒரு 4 காய் தான் இருந்தது. இது ஃபுல்லாக தென்னை மரத்தோடு சுற்றி வளர்ந்துருந்தது. தென்னை மரத்தில் தான் வெத்தலை கொடியும் பரவி கிடக்கு. வெத்தலை கொடி எது, இந்த வெற்றிலை வள்ளிக்கிழங்கு கொடி எதுன்னு தெரியாத அளவுக்கு ரெண்டும் அப்படி வளர்ந்துருக்குது. நாங்கள் இந்த 4 காயும் இருந்த 4 காயும் பறிச்சாச்சு. அதுக்கு பிறகு சரி இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா தென்னை மரத்துக்கு பின்னாடி வாழை மரம் இருந்தது. அது பக்கத்தில் அங்கே பாருங்கள், அங்கே 2 காய் கிடக்குது. அப்புறம் வாழை மரத்து மேலேயும் காய் இருந்துச்சு. இடையில மாட்டிகிட்டு இருந்துச்சு அந்த காய் எல்லாமேவும். வாழை மர அந்த இலைக்கு இடையில மாட்டிகிட்டு இருந்துச்சு ஒரே ஒரு காய் மட்டும்.